Welcome to Fortune Industries. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கடந்த 20 வருடங்களாக கம்ப்ரஸர் ஃபீல்டில் நம்பிக்கையோட சர்வீஸ் கொடுத்துட்டு வரோம். மார்க்கெட்டில் நிறைய கம்ப்ரஸர் பிராண்ட்ஸ் இருக்குங்க. ஆனால் குவாலிட்டி, சர்வீஸ், கஸ்டமர் சப்போர்ட் இந்த 3 விஷயத்தில் தான் ஒரு கம்பெனி நீண்ட நாள் நிலைக்கும். அதனால தான் இன்று வரை எங்களை நம்பி நிறைய கஸ்டமர் தொடர்ந்து ஆர்டர் கொடுத்து வராங்க. எங்களிடம் கிடைக்கும் கம்ப்ரஸர் எல்லாம் நல்ல குவாலிட்டி செக்கிங் முடிச்சதுக்கப்புறம் தான் கஸ்டமர் கைக்கே போகுங்க. அது மட்டும் இல்லைங்க, ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ரெடி ஸ்டாக் ப்ராடக்ட் எல்லாமே ஆல்ரெடி கஸ்டமருக்கு ஆர்டருக்காக தயாரிக்கப்பட்டது தாங்க. ஒரு கம்பெனி ஒரு 20 வருஷம் ரன் ஆகுதுன்னா அது கஸ்டமர் மட்டும்தாங்க முக்கியம். குவாலிட்டி வேண்டும், லாங் லைஃப் பர்ஃபார்மன்ஸ் வேணும், ஆஃப்டர் சர்வீஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.